இப்போ நம்ம சபரி பைக் பாயிண்டில் யூஸ் இன்ஜின் ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த யூஸ் இன்ஜின் ரெடி அவனோட சேஸ் வந்து இங்கே தான் இருக்குது. அந்த சேஸஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. அந்த சேஸ் இதுதான். அந்த சேஸ் இதாக இருக்குது. இதான் இந்த இன்ஜின் தான் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த சேஸ் இப்போ ரெடி பண்ணி போய்ட்டு இப்போ நம்ம இந்த சேஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்து நம்ம எல்லாத்தையுமே அந்த இன்ஜின் ஃபிட் பண்ணுற ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம்னா திரும்ப ஒரு இன்ஜின் பண்ணால் கூட இன்ஜின் கம்ப்ளீட் ஒர்க்கு அந்த இன்ஜின் பண்ணால் கூட நம்ம ஒயரிங்லாம் கம்ப்ளீட்டாக பிரிச்சிருவேன். ஒயரிங் அதுக்கப்புறம் பேக் வீல் ஸ்விங்காமு இந்த ஸ்விங்காம் பிரிச்சிருவேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ரே அதுக்கப்புறம் ஷாக் அப்சர் இருக்கிற ஃப்ரண்ட் வீல் பேக் வீல் எல்லாமே பேரிங்ஸ்லாம் செக் பண்ணிவிட்டு கம்பல்சரி வீல் ட்ரூ பண்ணி பேரிங் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் ரிப்பீட் பண்ணுவோம் எல்லாத்தையும். அது என்ன பண்ணுறேன் இது பண்ணுறேன் உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணிக்கிட்டு தினேஷ் இந்த வண்டி கொஞ்சம் எடுத்துருவேன். உள்ளே நம்ம வண்டி ரெடி ஆகிக்கல இன்ஜின் அதில் இன்ஜினில் எல்லாமே ஏற்றிடலாம். அந்த வண்டி கொஞ்சம் எடுத்துருவாங்க. அதை எல்லாத்தையும் இப்போ பார்த்துடலாம் என்னன்னு சொல்லிவிட்டு. சேஸ் வந்து நம்ம ரேம்புக்கு வந்துருச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா இன்ஜின் ஏற்றணும். இன்ஜின் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் வீல் ஃப்ரண்ட் வீல் எல்லாமே கழட்டி ட்ரூ பண்ண வேண்டியிருக்கும். ட்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்ஜின் வாரிங்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. மட் கார்டு எல்லாமே கொஞ்சம் செக் பண்ண வேண்டியிருக்கு. அது செக் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பேரிங்ஸ் வீல் பேரிங்கு பிரேக் ஷூஸு ஃப்ரண்ட் பிரேக் சிஸ்டம் எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன இப்போ நம்ம அங்கே சேஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே பிரிச்சுட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தோன்னா எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணுறது தான் வேலை. இன்ஜின் அசம்பிள் ஒர்க்கிங் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வீல் ட்ரூ பண்ணுறதுக்கு அமைச்சிருக்கோம். வீல் ட்ரூ பண்ணுறதுக்கு பேரிங் பேலன்ஸ் எல்லாமே செக் பண்ணிகிட்டு இருக்கோம். பேரிங் பேலன்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்ஜின் அசம்பிள் பண்ணிவிட்டு அடுத்து எல்லாம் ஒரு வேலையுமே செஞ்சுட்டு இருக்கணும் தான் வேலை. இதெல்லாத்தையும் முடிச்சு உங்களுக்கு ரன் பண்ணிவிட்டு இந்த வண்டியை நான் உங்களுக்கு காமி கிளாசிக் 350 யூஸ் இன்ஜின் பார்க்க போகிறோம். நீங்கள் வழக்கமாக இந்த இன்ஜின் பார்த்துருப்பீங்க, வண்டி ஓடும் போது தான் பார்த்துருப்பீங்க இந்த ஃபுல் இன்ஜின் வண்டி ரன்னிங்கில் இருக்குன்ட்டு. அதை டிஸ்மேண்டில் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு தெரில. டிஸ்மேண்டில் பண்ணால் இப்படி தான் இருக்கும். அதை நான் ஒவ்வொரு பார்ட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். எந்தெந்த ஒர்க்கு என்னென்ன வேலை செய்து எல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கிராங்க் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது கிராச்சட் கியர் இது வந்து ஷிஃப்டரு. இதுக்கப்புறம் இது வந்து மெயின் பேரிங்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே ஹைட்ராலிக் டேப்லெட் வரும். இது அதுக்குனோட ஆப்போசிட் கேஸு. இது ஆப்போசிட் கேஸு, ஆப்போசிட் மெயின் பேரிங். இதுக்குள்ளே வர கிராங்க் ஷாஃப்ட் பேரிங்கு. அதுக்கப்புறம் இங்கே சைடு பார்த்தீங்கன்னா இதுதான் கரண்ட் வர ரோட்டர் கியர்ஸ், ரோட்டர் காயில் சொல்லுவாங்க. மேக்னெட்டோ ரோட்டர் காயில் இது. அதுக்கு வர கேஸ் இது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது வந்து கிளச்சு கேஸு ஒரு சொல்லுவாங்க. கிளச்சு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணுற கிளச்சு கேஸ் இது அவங்களுக்கு பார்த்துருப்பீங்க வழக்கமாக இந்த சைடு அந்த சைடு எல்லாமே வருது. இது பார்த்தீங்கன்னா வண்டியில் வர மெயின் பேரிங். 2 மெயின் பேரிங் வரும். ஆக்சுவலாக நம்ம அந்த மெயின் பேரிங்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். இதை வண்டியோட ஒரிஜினல் எல்லா பேரிங் எடுத்து நான் வேறு பேரிங் தான் எப்பயுமே ஆர்டர் பண்ணி போடுவோம். அதை நான் அப்புறம் சொல்கிறேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராங்க் ஷாஃப்ட். இந்த கிராங்க் ஷாஃப்ட் தான் இதை உங்களுக்கு இன்ஜினுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்ஜின் நம்ம வந்து பண்ணுவோம். இது வந்து கிராங்க் ஷாஃப்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் டேப்லெட் சொல்லுவாங்க. இப்போ வழக்கமாக ஓல்டு இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் நம்ம வந்து அது வந்து ஹேண்ட் டேப்லெட் சொல்லுவாங்க. அது டேப்லெட் வந்து கையில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக் ஹைட்ராலிக் டேப்லெட். நீங்கள் வண்டி எப்படி ஓட்டுறீங்களோ அதுக்கு எதுவும் ஆயில் பம்ப் பண்ணி அது ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகிடும். இது வந்து ஹைட்ராலிக் டேப்லெட்டு. அது 2 வரும். இது வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கேம் பிளேட் சொல்லுவாங்க. அதாவது கேம் கியரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற கேம் பிளேட்டு. அந்த கியர் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து கிக்கர் ஸ்ப்ரிங். அதாவது நம்ம கிக் பண்ணும்போது கிக்கர் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு ஒரு ஸ்ப்ரிங் வரும். ஒரு கிக் பண்ணி கீழே போய் இருந்துடக்கூடாது. அது ரிட்டர்ன் ஆகுது கிக்கர் ரிட்டர்ன் ஸ்ப்ரிங் சொல்லுவாங்க. இது கிக்கர் ஸ்ப்ரிங் சொல்லுவாங்க வழக்கமாக. இது கிக்கர் ரிட்டர்ன் ஸ்ப்ரிங் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மேக்னெட்டோ. உங்களுக்கு தெரியும் இந்த ரோட்டர் மேலே உட்கார மேக்னெட்டோ இது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கேம் கியர் வந்து சொல்கிறது பார்த்தீங்கன்னா புட்ஷாட் வழியாக போய்ட்டு உங்களுக்கு அந்த டப் சவுண்ட் வருது இல்லைங்களா, அதுக்கு வரனுடைய கேம் கியர். இதில் தான் வந்து உங்களுக்கு வந்து கிரவுண்டர் சொல்லுவாங்க. அந்த கிரவுண்டர் பண்ணுறது இது வந்து கேம் கியர். இன்னொரு கேம் கியரும் இதுவும் பேரும் கேம் கியர் தான். இது கேம் கியர் வித் வந்து டீகம்ப்ரெஷர். அதாவது கம்ப்ரெஸ் பண்ண உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆகும்போது அந்த கம்ப்ரெஸர் டீகம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக் இது எல்லாமும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கியர் ஷிஃப்டிங் பின்னு உள்ளே வர்றது. அதுக்கப்புறம் இது வந்து புஷ்ஷாடு. இந்த கேமுக்கும் மேலே வர ரேக் ரேமுக்கும் இந்த புஷ்ஷாடு தான் கனெக்டடாக இருக்கும். இது வந்து புஷ்ஷாடு சொல்லுவாங்க. அதுவும் 2 தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது வந்து கிளச் யூனிட். நீங்கள் வண்டி ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா கிளச் அப்ளை பண்ணுவீங்க, வண்டி ஸ்டாப் பண்ணணும். அப்போ வந்து இதுதான் கிளச் யூனிட் சொல்லுவாங்க. இது வந்து கிளச் யூனிட். இது என்னன்னு கேட்டிங்கன்னா
இது வந்து ஸ்பார்க் கிளச் சொல்லுவாங்க. செல்ஃப் போடுறீங்க இல்லைங்களா, செல்ஃப் போடும்போது யூஸ் ஆகுறது இதுதான் ஸ்பார்க் கிளச். இந்த ஸ்பார்க் கிளச் தான் உங்களுக்கு வந்து செல்ஃப் யூஸ் ஆகுறது. இது வந்து ஸ்பார்க் கிளச்சுக்கு வந்து உள்ள ஒரு பேரிங் கிட் வரும். அந்த பேரிங் கிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒருத்தவங்க ஒரு பேரில் சொல்லுவாங்க. ஒன்று சாஃப்ட் கிளச் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் சுற்றும், ஃப்ரண்ட்டில் சுத்தாது. அப்போ ஃப்ரண்ட்டில் சுற்றும் போது கிக்கில் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, அதாவது பழைய செல்ஃப் மோட்டர் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு டெல்கோ உள்ளே போயிடும். அதே சிஸ்டம் தான் இது. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வெளியே எடுத்தால் திரும்ப உள்ளே போகும்போது ஸ்பார்க் கிளச் சொல்லுவாங்க. ஸ்பார்க் கிளச்சு கனெக்ட் பண்ணுற செயின் இது வந்து கிளச்சு கியர் சொல்லுவாங்க. கிளச்சு ரோட்டர் கியர் இது ரெண்டு கனெக்ட் பண்ணுற செயின் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரேக்ரம். மேலே வர ரேக்ரம் வந்து இந்த ரேக்ரம் வந்து புஷ்ஷாடோட கனெக்டாவோட ரேக்ரம். இதனோட ரேக்ரம் இது வந்து கீழே பார்த்தீங்கன்னா ரேக்ரம் பாடின்னு சொல்லுவாங்க. இது இந்த ரேக்ரம் பாடி போட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ரேக்ராமில் உட்கார வைப்போம். இது ரேக்ராமோட கிட்டு. இது கிளச் பேரிங். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் கிளச் பேரிங் சொல்லுவாங்க. இது இன்னர் பேரிங். இது வந்து நீடில் பேரிங், அது வந்து பால் பேரிங். கிளச் ரிலீஸ் பேரிங், அது கிளச் இன்னர் பேரிங். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிக்கர் பண்ணுறீங்களா, கிக் பண்ணும்போது கிக் பண்ணுற கிக் ராச்செட் சொல்லுவாங்க. இது கிக் ஷாஃப்ட்டு. இது பண்ணால் ஒன் சைடு பார்த்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் போய் லாக் ஆகிடணும். இதுக்கு வந்து கிக் ராச்செட் சொல்லுவாங்க. இது இந்த ராச்செட் இது கிக் ஷாட்டு. இது பார்த்தீங்கன்னா ஸ்பேரல் கியர், அதாவது கியருக்கும் செல்ஃபுக்கும் கனெக்ட் ஆகிற ஸ்பேரல் கியர். இது ஸ்பேரல் கியர் சொல்லுவாங்க. இது வந்து ஆயில் பம்ப். இப்போ இந்த ஆயில் பம்ப் என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, உள்ள இன்ஜன்லேருந்து வர இன்ஜன் ஆயிலை வந்து பம்ப் மூலமாக எடுத்து போட்டு மேலே ரேக்ராம் மேலே கொடுக்குறது தானே இந்த பம்போட வேலை. இது ஆயில் பம்ப்பு. இது கியர் ஷிஃப்டிங் ராடு. இது பார்த்தீங்கன்னா ஆயில் பம்பினுடைய வீல். இந்த ஒரு வீல் மட்டும் எல்லா வண்டிக்கும் பிளாஸ்டிக்கில் தான் வரும். அது ஏன் பிளாஸ்டிக்கில் கொடுத்தோன்னா அது ஒரு வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எந்த பார்ட் எடுத்தாலும் எனி ஒன் வண்டியாக இருந்தாலும் மட்டும் அதில் மட்டும் இந்த ஒரு வீல் மட்டும் பிளாஸ்டிக்கில் வரும். அது ரொம்ப நாள் போயிட்டு இருந்தாலே அதை நான் ஒரு தனி வீடியோன்னு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. இது வந்து ராச்செட் கியர் சொல்லுவாங்க. கிக்கர்னுடைய ராச்செட் கியர் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது தெரியும், ஷெல்ஃப் மோட்டர் சொல்லுவாங்க. இது உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஷெல்ஃப் மோட்டர் இதுதான். இது செல்ஃப் மோட்டர் கியர். இது வந்து கியர் பாக்ஸ். புல்லட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் தனியாக இருக்கும், இன்ஜன் தனியாக இருக்கும். யூஸ் இன்ஜனில் மட்டும் தான் கியர் பாக்ஸும் இன்ஜன் இன்சைடு இருக்கும். அதனோட கியர் பாக்ஸ் தான் இது. இதுதான் பிஸ்டன் வண்டியில் இருக்கிறது. இந்த பிஸ்டன் இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இது கெஜன் பின் சொல்லுவாங்க. இது ஓப்பன் பண்ணல. இது வந்து கெஜன் பின் வந்து பிஸ்டன் போட்டு பிஸ்டன் பண்ணுவாங்க. இதனோட அடுத்து பார்த்தீங்கன்னா கெஜன் பின் லாக். இது கெஜன் பின் லாக் சொல்லுவாங்க. ரெண்டு சைடு வரும் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ரிங்ஸ் சொல்லுவாங்க. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 ரிங்ஸ் வரும். இதுவும் பெரிய ப்ராசஸ். அதை எப்படி மாட்டணும், எப்படி உட்கார வைக்கணும், என்ன பண்ணணும், இது ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது. இதுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்குது. நம்ம அப்படி பண்ணால் தான் அது வண்டி மாதிரி இருக்கும். இதெல்லாம் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது நார்மல் சொல்கிறதுனால இது ஒரு பிஸ்டன், இது ஒரு ரிங்ஸ். இதான் உங்களுக்கு இன்ஜினுக்குள்ளே இருக்குன்றதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். இது தெரியும். இது வந்து போரு. இதுக்கப்புறம் போருக்கு மேலே வர ஹெட்டு. இது அந்த ஹெட்டு பார்த்தீங்கன்னா ஹெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 வால்வு இருக்கும். இந்த வால்வு இது பார்த்தீங்கன்னா உள்ள வால்வ் ஆயில்ஸ் இருக்கும். இது வந்து கைடு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இது வந்து 2 ஸ்பார்க் பிளக் வரும். இது கியர் எஜெக்ட். கியர் வந்து ஒரு ஷிஃப்டிங் நம்ம பண்ணும்போது இந்த கியர் எஜெக்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணால் லாஸ்ட்டு ரேக்ராம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண பாட வர டாப் கார்டு கார்பரேட்டரு வைக்க மறந்தாச்சு. ஓகே, கார்பரேட்டர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ தான் யூஸ் இன்ஜன். இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்தோன்னா இது எல்லாத்தையும் நான் அசம்பிள் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் இன்ஜன் எப்படி ஒர்க்கிங் கண்டிஷன் எப்படி என்னென்ன பண்ண உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி அந்த வண்டி ரன் பண்ணி உங்களுக்கு காமிக்கும் போது உங்களுக்கு எல்லாமே சொல்லுவேன்.
50% நம்ம ஒர்க்கை எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு 50% ஒர்க் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னும் கேம் கியர் போட வேண்டியிருக்கு, கிக்கர் ஸ்ப்ரிங் போட வேண்டியிருக்கு, ஹெட் மாட்ட வேண்டியிருக்கு, கார்பரேட்டர் இன்னும் ஒரு 50% ஒர்க் இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம யூஸ் இன்ஜின் ரெடியாக இருந்தது. இப்போ ஃபைனலி எல்லாம் கம்ப்ளீட் எல்லா ஒர்க்கும் நம்ம முடிச்சிட்டோம். எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டெஸ்ட் ட்ரைவ் எடுக்கிற வேலை தான். இப்போ டெஸ்ட் ட்ரைவ் எடுத்து ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் என்ன ஏன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அப்டேட் பண்ணுவோம்.